हाई फ्रेंड्स इनकी नम्बर ब्राइडल सीरीसोड पार्ट टू वीडियो पाकपो पार्ट टू ना आलरे सुनमारी मेकअप रिलेटडा फा पाकपर ओकेवाप चूस पड़ो अंड मेकअप आर्टिस्ट एपी चूस पड़ो अंडा नम्बर एपी प्िपेर आगोम पाकपो अब मोतम कोिप्स मारे को फिप्स मारे को नहीं वो अब नोट पड़को ओकेवा सो फर्स्ट टिप अब मेकअप आर्टिस्ट चूस पड़े ओकेवा अब रोम मुख्य विषय नहीं अद्डा प्रिपेर आगरी अंड ज्वेल पड़े ये कई एपड़ी सोल को पात चूस पड़नों अब डेरक्टा वर्क यार पातना इतना उ फ्रेंड्स मैरेजो अंतमी वर्क पड़ीयो वो इवो मेकअप रोम ना अंदमि डेरक्टा यार पातरें अब कन्े मूटे चूस पड़ा ओकेवा वर्क पाक अब चूस पड़े नमक साटिस्फेक्शन अंड लास्ट मिनट नमें इमेज पड़ी वेलिया सो अब चेंज आकेवा डेरक्टा उ वर्क पातरी अब नहीं कंपा चूस पड़ा साटिस्फेक्शन अब चिना चिना मिस्टेक्स नम्बर करेक्ट पड़ी के बट नहीं पाकाम चूस पड़े रोम तपान विषय ओकेवा ना डेरक्टा यारो मेकअप पाद अंदमि उोणुद अब फ्रेंड्स यार सजस्ट पड़ा मेकअप फोटो वांगी पांग ओकेवा फोटोना नार्मल फोटो वांगी अब ना एडिट पड़ी अच्छी सो एडिट पड़ा साफ कापी कुछ कंपा सो अडिट पड़ा साफ कापी एदावर फोटो अंगी ना जूम पड़ी पांग इतना एक्सपेक्टेशन तारी अब पाटेटे अदकअप आटिस्ट चूस पड़े रोम नल्द टिप टू मेकअप आर्टिस्ट वर्क पाटेटे नहीं सेलेक्ट पड़ो अब लिया नम्बर मेकअप आर्टिस्ट कैकअप पीद कुछ अब ओकेवा नम्बर पाता अब नम्बर फील आगो सो नहीं वर्क पाकसिका एलोम पार्क वे विषय यदाको अब फर्स्ट विषय सारी ओकेवा सारी एपी ड्रा पड़ा अब ओकेवा सारी ड्रापिंग वो एपड़ी पांग ना नम मेज मूर्त सारे इप्ली रोम हेवीपिया नमला मादी कुछ गुंडावल वो अभी इन गुंडा काटो हेवी जरी वर्क प्रापर कटल अब रोम गुंडा तेवी अंड को चबिया वो रोम स्पेल अयन पड़नों नम को फिटा सारी ड्रापिंग एपी पड़ा स्ट्रक्चर डिफैंडा अब अदा रोम रोम मुख्यमंत्री अब चूस पड़े कूड़ा मत एल सूपर ओकेवा ऐसा नम्बर तनिया सारी ड्रापिंग यार पाक मुझा अंड नम व्यव पड़ा नम्बर साटिस्फे सो सारी ड्रापिंग वो नमक रोम पकावा सो अद वो नहीं प्लीट पाता सईजर अंड मड़चरपांगे अ्लीट मड़प अूम पड़ी पाता इप्ली सूमा मड़चरदांगे कुछ इप्ली बुफन तूकटर ना अयन पड़ा सारी वेर पड़े अद अयन पड़ा ओकेवा अंतमी पड़ी अर मेरी अलग सेट आकेवा दय से पात अदकअप आटिस्ट चूस पड़ूंगेकेंड अइडो फेस वो मेकअप मुनाड़ी एपी पिन्ाड़ी एपड़ी बिफोर आफ्टर पिक वांगी पाक नहीं अंत आर्टिस्ट कटाले कुपा ना प्फल के वचरपा सो अलग सीर वो रोम शेड विड मूँ शेड नालू शेड इंप्रूव पड़ी विटा ओकेवा निजा नाचुला ना एद बी वरेज विटमी फील आगे अब वो नुक कैकेवा और शेड इंप्रूव आचे अब नम्बर नम्बरी रेड मूणु शेड इंप्रूव आगे अब नम यारोम सो पाता यारो और नम्बर और फील फोटो पाता ओकेवा मेकअप आर्टिस्ट मेकअप रोम हेवी मेकअप नया पे फाउंडेशन वो मैच आगे शेड यूस पड़वा सो अंदमि अब वो कंपा अवॉइड पड़ो ओकेवा थर्ड लिपस्टिक फर्स्ट फेस मेकअप पड़वा पड़े फुला फाउंडेशन अपी विटा ओकेवा कुछ लिपा अब प्रच्न सीर के वह डिफेंडा कुछ उल्लेिया अब फुला फाउंडेशन पटा लिपे वो दूर पाता अब पड़वा तीन और लिप शेप वरेजिड़वा सो इन लिप नम फेसा एपड़ो अंदमर नया पड़वा हच्डी मेकअप अब लिपस्टिक वो ना डिफैंडा अलग पड़ा अब ओकेवा नम्बर लिप शेपो अवटर लाइन पटाकू अलग ना एपा पाक बट नम लिप ना सीर वो उरेजी विवाप अब वरेजी विटा सो अब नम्बर वाये वो
வந்து உள்ள போன மாதிரி நல்லா இருக்காது ஓகேவா. சோ இது வந்து நான் நேராவே பாத்துர்க்கேன். அதனால அவங்களோட லிப்ஸ்டிக் வர்க் அவங்களோட வர்க் பார்க்கறப்ப லிப்ஸ்டிக் எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ட் இந்த கார்னர்லாம் வந்து நிறைய பேர் சொதப்பி விட்டுருவாங்க, நிறைய பேருக்கு போட தெரியாது. சோ இந்த கார்னர்ல வந்து நல்லா ஷார்ப்பா வருதா அப்படின்னு பாருங்க ஓகேவா. அந்த மாதிரி இருக்குன்னா தான் லிப் வந்து நல்லா டிஃபைன்டா தெரியும். ஃபோர்த்து ஐ ஷேடோ அண்ட் ஐலாஷஸ் ஓகேவா. ஐ ஷேடோ பண்ணுறப்போ அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி உங்களோட ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, ப்ளவுஸ் கலர் சாரீ கலர் மிக்ஸ் பண்ணி ஐ ஷேடோ போடுங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அது வந்து நமக்கு பார்க்கவே ஒரு தனி அழகாக இருக்கும். மோஸ்ட்லி அப்படி தான் போடுவாங்க. சிலர் தான் வந்து சிங்கிள் ஷேட் போதும் அப்படின்னு போடுவாங்க, சிலர் வந்து கிளிட்டர் இல்லாமல் போடுவாங்க. ஸோ மூர்த்தமுக்கு வந்து கிளிட்டர் வச்சு டபுள் ஐ ஷேடோ போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அது மெர்ஜ் ஆகிறது அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்துலேயுமே வந்து அது ரொம்ப ரொம்ப அழகாக விழுகும் ஓகேவா. ஸோ அதனால் அவங்க ஐ ஷேடோ எப்படி பண்ணுறாங்க, அதோட ஷேப் எப்படி இருக்குது, அண்ட் கலர் எப்படி அழகாக மிக்ஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்குறது நல்லது. ஃபிஃப்த் ரொம்ப முக்கியமான விஷயம் ஹேர் டூ ஓகேவா. ஹேர் டூ வந்து நீங்கள் சாரீ ட்ராப்பிங் மாதிரியே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஓகேவா. ஹேர் ஸ்டைல் வந்து மாற்றினாங்கன்னா நம்ம ஃபேஸே மாறிடும் ஓகேவா. அந்த ஹேர் ஸ்டைல் நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி முன்னாடியே போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா சாம்பிளுக்கு நீங்கள் நிறைய பிரைட்ஸ் ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு சாம்பிள் ஃபோட்டோ அவங்கக்கிட்ட காட்டுங்க, இந்த மாதிரி தான் எனக்கு ஹேர் டூ வேணும்னு காட்டுங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஓகேம்மா பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது அப்படி அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்க ஹேர் ஸ்டைல் வந்து பண்ண தெரியறது இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதனால் ஒரு ட்ரையல் மேக்கப் எடுத்துக்கிறது நல்லது. ட்ரையல் மேக்கப் போகிறப்ப ஃபேஸ் மேக்கப் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஹேர் ஸ்டைலையும் ட்ரை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லுங்கள் ஓகேவா. தேர்ட் டிப் என்ன அப்படின்னா முன்னாடியே அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு நல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரி அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு விடக்கூடாது. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும், உங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ அவங்க கிட்ட முன்னாடியே அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் வேணும், மேட் ஃபினிஷிங்காக வேணுமா இல்லை நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கணுமா இல்லை மேக்கப் போட்ட மாதிரி தெரியாமல் நிறைய பேர் நியூட் மேக்கப் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அண்ட் ஹேர் ஸ்டைல் ஜுவல்லுக்கு வந்து அவங்கள்ட்ட இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்கிறத விட ஒரு ஃபோட்டோ இந்த கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, பிரைடுன்னு போட்டிங்கன்னா நிறைய வரும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி கிளியராக வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மூணு வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எல்லா ஹேர் ஸ்டைலும் வந்து நமக்கு மேக்கப் நம்ம ஃபேஸ்க்கு வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி சாம்பிள் பார்த்து வச்சுட்டு எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் ட்ரையல் மேக்கப்பில் தயவு செஞ்சு அது போட்டு பார்த்துருங்க ஓகேவா. ஏன்னா நீங்கள் காட்டுற மாதிரியே அவங்க போடுறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஸோ மேரேஜ் அன்னைக்கு வந்து சொதப்பி விட்டுட்டாங்கன்னா நம்ம அந்த டென்ஷனே நம்ம ஃபேஸில். அண்ட் அதே மாதிரி நமக்கு வந்து என்ன சாரீ கலர் மேட்ச் ஆகும், எந்த மாதிரி சாரீ எடுக்கலாம், எது எந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்தால் அவங்களுக்கு வியர் பண்ண நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் அவங்கள்ட்டே டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அவங்க நிறைய பிரைடு டீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். அண்ட் ப்ளவுஸ் எங்கே கொடுக்கலாம், எம்ப்ராய்டரிக்கு எங்கே கொடுக்கலாம், அந்த மாதிரி கூட நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அதில் நிறைய நாலேஜ் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசி அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபோர்த் டிப் ட்ரையல் மேக்கப் ஓகேவா. இப்போ காமனாகவே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து ட்ரையல் மேக்கப் கொடுக்குறாங்க. பட் சப்போஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரையல் மேக்கப் வேணும் அப்படின்னு கேளுங்கள் ஓகேவா. ட்ரையல் மேக்கப் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அப்போ தான் நமக்கும் ஒரு மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். அந்த வேலையை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா அது எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ, சப்போஸ் அவங்க நல்லாவே போட்டாலும் நம்ம வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒரு பதட்டத்துலேயே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ட்ரையல் மேக்கப் பார்த்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு நீங்கள் பாட்டி சிவனேனா அடுத்த வேலையை பார்க்கலாம். ஸோ அதுக்காக கண்டிப்பாக ட்ரையல் மேக்கப் கேளுங்க. ட்ரையல் மேக்கப் வந்து மோஸ்ட்லி ஃபேஸ்க்கு தான் பண்ணுறாங்க ஓகேவா. நீங்கள் ஹேர் டூ கேளுங்க, நீங்கள் முன்னாடியே ஹேர் டூ டிஸ்கஸ் பண்ணிடுங்க இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை பண்ணி காட்ட சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ளவர்ஸ் வேணும், அந்த டேயில் அது ஃப்ளவர் வச்சாதான் உனக்கு தெரியும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஃப்ளவர்ஸ் இல்லாட்டி பரவாயில்ல, ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு தெரியணும், அண்ட் பேக்கில் அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி வருதுன்னு தெரியணுங்கிறக்காக ஹேர் டூ பண்ணி காட்ட சொல்லுங்கள் ஓகேவா. ஸோ அவங்க ஹேர் டூக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா ட்ரையல் மேக்கப் போகிறக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணிட்டு போயிடுங்க. அண்ட் ஹேர் டூ பண்ணாலும் சரி ஃபேஸ் மேக்கப்பும் சரி ட்ரையல் மேக்கப் பண்ணதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுத்து பாருங்கள் ஓகேவா. ஏன்னா நேரில் பார்க்குறது வந்து நமக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். அண்ட் பார்லரில் வந்து அந்த எல்லோ லைட் வச்சுருப்பாங்களே அதில் வந்து நம்ம மேக்கப் இல்லைனாலும் அழகாக தான் தெரியும். அந்த மாதிரி தான் லைட் வச்சுருப்பாங்க பார்லர், ஜுவல்லரி ஷாப்பு, ட்ரெஸ்ஸு ஷாப்பு அந்த மாதிரி இடத்துல. ஸோ ஃபோட்டோ எடுத்து பார்க்குறது ரொம்ப நல்லது. டேரெக்டாக பார்க்கறத விட ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். ஏன்னா அதுதான் உங்களோட ஃபைனல் ரிசல்ட். ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் நமக்கு ஃபோட்டோஸ் தான் இருக்க போகுது. ஸோ ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் தெரியும், இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா சொல்லலாம். டேரெக்டாக பார்த்தா நமக்கு எதுவுமே தெரியாது, நல்லா இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஸோ அதனால் ஹேர் டூ வந்து பேக்கில் ஃபோட்டோ எடுத்து காட்ட சொல்லுங்கள், ஃப்ரண்ட்டில் உங்கள் ஃபேஸ்க்கு செட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க ட்ரையல் மேக்கப்பில். ஃபிஃப்த் டிப் ஜுவல்லரி ஓகேவா. ஜுவல்லரி சூஸ் பண்ணுறப்ப என்ன ப்ராப்ளம்னா அவங்க கோம்போவாக தருவாங்க.
நெத்திச்சூட்டி, இயர்ரிங், அப்புறம் நெக் பீஸ் அது எல்லாமே வந்து கோம்போவாக தருவாங்க. ஸோ நீங்கள் அதே கோம்போவை அப்படியே யூஸ் பண்ணணும்னு எந்த அவசியமே கிடையாது, ஓகேவா? ஏன்னா ஸ்டெட் வந்து நல்லா ஹெவியாக நெக் பீஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்டெட் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, டல்லாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெத்திச்சூட்டி உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அந்த அந்த கோம்போவில் உங்களுக்கு எது செட் ஆகலைனாலும் சங்கட்டமே படம் தனியாக வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அது வந்து அவங்க எப்படி செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னா, இந்த ஜுவல்லரிக்கு தகுந்த டிசைனில் ஸ்டெட் இருக்கான்னு தான் பார்ப்பாங்களே தவிர, அது உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யாரும் பார்க்க மாட்டாங்க, ஓகேவா? எனக்கு வந்து இந்த பெரிய ஜும்கா போடுறது ரொம்ப பிடிக்கும். பட் நிறைய ஜுவல்லரி கோம்போஸில் எப்படி வரும் அப்படின்னா, அந்த ஃப்ளாட்டாக இருக்கிறது அந்த மாதிரி தான் வரும். ஸோ அது என் ஃபேஸ் செட் ஆகாதுன்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நம்ம தனியாக வாங்கிக்கிறது நல்லது. அதுக்கு சூட்டான மாதிரி நிறைய கவரிங் ஜுவல்லரிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம தனியாக வாங்கிக்கலாம். அதே கோம்போ தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இல்லை. இல்லை அவங்கள்ட்டே வந்து இதுக்கு வேறு எனக்கு பேர் பண்ணித்தாங்க அந்த மாதிரி கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அண்ட் அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த ஜுவல்லரி கோம்போ இருக்கு இல்லையா, அதில் ஸ்டெட் வந்து உங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் நீங்கள் வாங்குறீங்கனாலும் நீங்கள் சூஸ் பண்ணுற ஸ்டெட் வந்து போட்டு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லையா, அதனால் அதோட தண்டு வந்து பெருசாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு அது செட் ஆகாது. நானே வந்து இந்த மாதிரி கவரிங் ஜுவல்ஸ் போடுறதுனால எனக்கு குட்டி ஓட்டையாக தான் இருக்கும். ஸோ உள்ளே போகாது. ஸோ நீங்கள் வந்து அதை அப்படியே சூஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த டேயில் வந்து அதை நம்மளால் போட முடியாமல் அப்புறம் வேறு ஏதாவது கிடச்ச இயரிங் போடுற மாதிரி ஆயிரும். ஸோ அதை போட்டு பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு அது சூட் ஆகாது, அண்ட் அலர்ஜி கூட ஆகலாம். அதனால் அந்த ஜுவல் வந்து உங்களுக்கு செட் ஆகுதா, இல்லை ஹெவியாக இருக்கா, இல்லை காது ஹோல் பெருசாக இருக்கா, அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஸ்டெட் வாங்குறப்ப மட்டும் இது பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சு. அண்ட் நீங்கள் பிரைட் டுபியாக இருக்கீங்க அப்படின்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் சூஸ் பண்ணுறப்ப இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சும்மா நம்ம வீடியோ பார்த்தோம்னா நிறைய பாயிண்ட் மிஸ் பண்ணிடுவோம். ஸோ ரஃபாக அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பிரைடல் சீரீஸ்க்கு வந்து நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அண்ட் எனக்குமே வந்து இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ண ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது மற்ற வீடியோஸ் கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். முன்டில் தென், பாய்.